என்னன்னு கேட்டால் இது வந்து சிறிய உலக முடிவை பார்த்துட்டு அப்படியே அதை தாண்டி போகல பெரிய உலக முடிவு ஒன்று வரும். பெரிய உலக முடிவு இருக்குது. அதுக்கு பிறகு பேக்கர்ஸ் நீர்வீழ்ச்சி இருக்குது. அதையும் பார்த்துட்டு எல்லாம் எல்லாமே இது இறக்கத்துக்கு நம்ம பள்ளத்துக்கு தான் போகிறோம். பள்ளத்துக்கு அப்போ இப்போ பள்ளத்துக்கு போயிட்டு ஏற்றத்துக்கு ஏறினா தான் என்ன சிறிய உலக முடிவு வரும் அப்படியா? ஏன்னா 3 தடவை வந்திருக்கேன். ரொம்ப தூரம் இறங்கி வந்தாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லாகவே பனிமூட்டம் நல்லா இருக்குது. இந்த பாருங்க பனிமூட்டம் விளங்குது. அந்த விளங்குது. நல்லா வேற லெவலாக இருக்குது. அப்ப புலி வருது வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு போகணும்னா போங்க. நானும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு 9 வரைக்கும் பயணம் வச்சு முடிச்சிட்டேன். வாராங்க பைக் எடுத்துட்டு 10 மணிக்கு. அப்ப எங்க உலக முடிவு ஃபுல்லாகவே பனிமூட்டம். பக்கத்தில் இருக்க ஆக்களே விளங்க மாட்டேங்கிறாங்க. அந்தளவுக்கு பனிமூட்டமாக இருக்குது. ஒன்றுமே விளங்கலை. ஆனால் சரியான மாதிரி நல்லா ரொம்ப வெள்ளனா வந்தால் பனி இருக்க இதெல்லாம் பார்க்கலாம். பிரவீன் பார்க்கலாம். நான் பார்த்துருக்கேன். நான் வந்து பனி இருக்க இதெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் வந்துருக்கீங்களா? இதுக்கு முன்னுக்கு வந்ததில்ல. எங்கள் சேர் சொல்லியிருக்காரு. சேர் சொல்லி தெரிகிறது வந்து அது வந்து அதை நம்பாங்க. வந்து பார்த்து சொல்கிறேன், அதை கேளுங்க. சொல்லுங்க, என்ன பார்த்தீங்க? அதான் கீழே ஏதோ இருக்குன்னு நான் சொன்னேன். கீழே வந்து ஒரு ஸ்டேட் இருக்கு. அது வந்து காலையில் வெள்ளனா வந்தால் தான் விளங்கும். என்னது படம் பார்த்தோம்? காந்தாரா. இது உள்ளுக்கு போனால் திரும்ப சக்தி வந்துடும். இது உள்ளுக்கு போனீங்கன்னா திருப்பி வரலாம் மேலே. பின்னாடி போர்டு ஒன்று போட்டிருக்காங்க. இதில் வந்து வார்னிங் போட்டிருக்காங்க. இது வந்து விழுந்தா கீழே 270 மீட்டர் ஆழம் பள்ளம். ஸோ வந்தால் பரவாயில்ல. ரொம்ப இந்த டைமில் வந்து ரொம்ப பனிமூட்டமாக இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக வாங்க. ரொம்ப கவனமாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் ரொம்ப கவனமாக எடுங்க. எடுத்துக்கிட்டு சேஃபாக போய் சேருங்க.